மனிதர்களுக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய இருமல், தும்மல், கொட்டாவி, ஏப்பம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒன்று தான் விக்கல் அப்படிங்கிறது. ஒரு சில நேரங்களில் ரொம்ப நாள் விக்கல் நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதுவே உயிருக்கு ஆபத்தாக கூட மாறிடும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விக்கல் அப்படின்னா என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். விக்கல் அப்படிங்கிறது உதரவிதானத்தில் மீண்டும் மீண்டும் ஏற்படக்கூடிய பிடிப்பு. அதாவது நம்மளுடைய உடம்புல நுரையீரலுக்கும் வயிற்றுக்கும் இடையில இருக்கிற ஒரு பகுதி தான் உதரவிதானம், அதாவது டயஃப்ரம் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இது ஒரு தசை. இந்த தசை சுவாச செயல்முறையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதாவது மூச்சை உள்ளிழுக்கும் போது கீழ் நோக்கியும் சுவாசிக்கும் போது மேல் நோக்கியும் நகரும். இதனுடைய வேலை சுருக்கமாக சொல்லணும்னா நுரையீரலை சுருங்கி விரிய வைத்து மூச்சை இழுத்துவிட உதவுவதுதான் இதனுடைய வேலை. இதில் ஏற்படுற மாறுதலுக்கான அடிப்படை காரணம் தான் விக்கல் அப்படிங்கிறது. விக்கல் நிறைய பேருக்கு ஒரு 2-3 நிமிஷம் இருக்கும். ஒரு சில பேருக்கு 2 நாள் 3 நாள் கூட விக்கல் ஏற்படும். இந்த 2-3 நிமிஷம் ஏற்படக்கூடிய விக்கலுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதிகமாக சாப்பிட்றது, நீண்ட நேரம் உணவே இல்லாமல் இருக்கிறது, காரமான உணவை எடுத்துக்கிறது, மது அருந்துறது, ரொம்பவே சூடான உணவுகளையும் குளிர்ச்சியான பானங்களையும் எடுத்துக்கிறது, உற்சாகம், பதட்டம், உணர்ச்சி வசப்படுவது, மன அழுத்தம் இந்த மாதிரியான விஷயங்கள்னால தான் அந்த விக்கல் அப்படிங்கிறது ஏற்படுது. இது ஒன்றும் பயப்படுற அளவுக்குலாம் கிடையாது. ஒரு சில பேருக்கு விக்கல் அப்படிங்கிறது நிற்கவே நிற்காது, 2-3 நாள் கூட தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அது எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். மது, புகையிலையை தொடர்ந்து பயன்படுத்துவது, அறுவை சிகிச்சைக்கு பின்னாடி ஒரு சில பேருக்கு கூட விக்கல் அப்படிங்கிறது ஏற்படும். ஸ்டீராய்டு இந்த மாதிரியான சில வகை மருந்து பொருட்களை தொடர்ந்து பயன்படுத்துறதுனாலையும் இந்த விக்கல் அப்படிங்கிறது ஏற்படலாம். புற்றுநோய், ஹீமோதெரப்பி இதன் மூலமாக கூட பக்க விளைவாக கூட இந்த விக்கல் அப்படிங்கிறது ஏற்படலாம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கும், சிறுநீரக செயலிழப்பு இருக்கிறவங்களுக்கும், பார்க்கின்சன் நோய், அதாவது கை கால் ஆடிக்கிட்டே இருக்கும், இந்த மாதிரியான நோய் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த விக்கல் அப்படிங்கிறது தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கலாம். விக்கல் வந்துச்சுன்னா அதை நிறுத்துவதற்கான வழிமுறைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். விக்கல் வரும்போது தண்ணீர் குடித்தவுடன் பெரும்பாலானோருக்கு விக்கல் அப்படிங்கிறது நின்றுடும். அப்படி விக்கல் வந்தாலும் அதை நிறுத்த பல வழிகள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். 20 என்ற வரைக்கும் மூச்சை வெளியிடாமல் அதுக்கப்புறம் வெளியிடும்போது விக்கல் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் சர்க்கரையாக வாயில் போட்டு தானாக கரையிற வரைக்கும் வச்சால் கூட விக்கல் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது சர்க்கரை நோயாளிக்கு ஏற்றது கிடையாது. ஏதாவது ஒரு வழியில் தும்மலை வர வைக்கும்போது கூட விக்கல் நின்று போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நேராக நின்று 1 நிமிடத்திற்கு 2 கைகளையும் மேல் நோக்கி நீட்டி வைத்தால் கூட விக்கல் நின்று போயிடும். மற்றபடி விக்கல் வரும்போது பயமுறுத்துவது, அதிர்ச்சி அடைய செய்வது இது எல்லாம் தப்பான விஷயம். ஏன்னா ஒருவேளை அவங்க இதய நோயாளியாக இருந்தால் கூட அவங்களுக்கு வேறு சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 2 நாட்களுக்கு மேலாக விக்கல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாமதிக்காமல் மருத்துவரை பார்க்குறது தான் ரொம்பவே நல்லது.